நம்ம மேக்ஸாரோ மேமோ லெசன் எடுக்க ஆரம்பித்தா போதும் நமக்கு கொட்டாவி வர ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி சில பேர் கொட்டாவி விட ஆரம்பித்தாங்கன்னா அதை பார்த்து நம்மளும் கொட்டாவி வரும். ஏன் அப்படி நடக்குதுன்னு தெரியுமா? இது வரைக்கும் கொட்டாவி ஏன் வருதுன்னு கேட்டால் நம்ம உடம்புல ஆக்சிஜன் இல்லாதனால நம்ம கொட்டாவி மூலமாக ஆக்சிஜன் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாதிரி இப்போது சயின்டிஃபிக்காக ஒரு புது கருத்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கொட்டாவி ஏன் ஏற்படுதுன்னா மனச்சோர்வு சோம்பெல்லாம் ஏற்படும் போது நம்ம மூளை சூடாகிருமா, அதை குளிர்ச்சி பண்ண தான் மூளை குளிர்ந்த காற்றை உள்ளே எடுத்துக்கிட்டு குளிர்ச்சி பண்ணிக்கலாம். இதனால தான் கொட்டாவி வருதுன்னு இப்போ சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.